அமைப்பாளர்கள், திருமண மைய நிர்வாகிகள், வரன் தேடும் பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலையின் தலைவர் முதலில் உங்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலை இல்லம் தேடி ஜாதகம் என்ற தலைப்பிலே உங்களுக்கு ஜாதகங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். வாட்ஸ்அப் மூலமும் யூடியூப் சேனல் மூலமும் உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதை வரன் தேடும் பெற்றோர்கள் உங்கள் இல்லத்திலிருந்தே ஜாதகங்களை பார்த்து தேர்வு செய்து எங்களை அணுகினால் சம்பந்தப்பட்ட வரன்தாரிடம் உங்களுக்கு தொடர்பு கொடுத்து திருமணம் செய்ய ஏற்பாடு செய்ய எங்கள் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலை தயாராக உள்ளது என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லம் தேடி ஜாதகம் என்ற தலைப்பிலே உங்களுக்கு இன்று முதல் ஜாதகம். பேரு பார்த்தா வசந்த லட்சுமி, சிகப்பு, தொழுவ நாயக்கர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ராகு கேது செவ்வாய் ஜாதகம். ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, மேஷ லக்கணம். பிஇ படிச்சிருக்கிறாங்க. உயரம் 5 அடி. 16/9/1984 பிறந்திருக்கிறாங்க. இவங்க வேலை பார்த்தீங்கன்னா அரசு துணைப்பதிவாளர், கூட்டுறவுத்துறையில் திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. சொந்த ஊர் திருவண்ணாமலை. அப்பா பேர் முத்தரசன், தமிழ் பேராசிரியர், ஓய்வு பெற்றார். அம்மா பேர் தாமரை செல்வி இல்லத்தரசி. இவங்க எதிர்பார்க்கலாம் படித்து அரசு அல்லது தனியார் வேலையில் நல்ல தொழில் செய்யும் நல்ல குடும்ப வரன் பார்க்குறாங்க. பிறப்பு வரிசை 1, உடன் பிறத்தவர் 1, தம்பி ஒருத்தர். சொந்த வீடு 2.5 ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு அரசு வேலையில் உள்ள ஒரு பெண்ணுக்கு இப்போ பார்த்திங்கன்னா 1984 பிறந்துக்கிறாங்க. 37 முடிஞ்சு 38வது வயசு நடக்குது. இதுக்கு தகுந்தாற்போல் அரசு வேலை அல்லது தனியார் வேலை உள்ள ஆண் பெண் வரம் தேடும் அமைப்பாளர்கள் அல்லது பெற்றோர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். இதோ உங்களுக்கான அவருடைய ஜாதகம், போட்டோ பார்த்து மகிழுங்கள். உங்களுக்கான அடுத்த ஜாதகம். இந்த ஜாதகர் பெயர் பார்த்தீங்கன்னா சிற்றரசு பெயர், துளுவ வேளாளர். ராகு கேது செவ்வாய் ஜாதகம். உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, கன்னி லக்கணம். எம்பிஏ படிச்சிருக்காரு. 160 சென்டிமீட்டர் உயரம். 4/4/1985 பிறந்திருக்காரு. இவர் சொந்த பிஸ்னஸ் 2 பஸ் இருக்குது, 6 ஏக்கர் காடு இருக்குது. சொந்த ஊர் கடலூர். அப்பா பேர் கரிகாலன், ஓன் பிஸ்னஸ்ஸு. அம்மா பேர் சித்ரா இல்லத்தரசி. பிறப்பு வரிசை 1, கூட பிறந்த தங்கச்சி 1. அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்க எதிர்பார்க்கலாம் ஒரு படித்த வரன், குடும்பத்தை காப்பாற்றணும். அவங்களுடைய பெற்றோருடைய வீடியோவை இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறோம். இதோ பார்த்து மகிழுங்கள். திருமண மைய நிர்வாகிகள், வரன் தேடும் பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் சேலம் மாவட்டம் ஆத்தூர் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலையின் தலைவர் டாக்டர் எஸ்ஆர் கோவிந்தராஜ் முதலில் உங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் கே கரிகாலன் சார் அவர் இல்லத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அவங்க பையனுக்கு வரன் தேடிட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா துளுவ வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். பேர் கே சித்தரசன், நிறம் சிகப்பு. ராகு கேது செவ்வாய் ஜாதகம். உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, கன்னி லக்கணம். எம்பிஏ படிச்சிருக்காரு. உயரம் 160 சென்டிமீட்டர். பிறந்த தேதி 4/4/1985.
ஓன் பிஸ்னஸ் மாதம் ஒரு 2 லட்ச ரூபா வருமானம் வருது. ஓன் பிஸ்னஸ்னா என்னன்னாக்க சொந்த பஸ் இருக்குது, விவசாய நிலம் இருக்குது, பஸ் 2 பஸ் ஓடுது, விவசாய நிலம் 6 ஏக்கர் இருக்கு. அம்மா பேர் வந்து சித்ரா இல்லத்தரசி. பிறப்பு வரிசை 1, கூட பிறந்த தங்கச்சி 1 கல்யாணம் ஆயிடுச்சு. அக்காவா? தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்க சொத்து இருப்பு 4 பஸ் இருந்தா 2 பஸ் கொடுத்துட்டாங்க, 2 பஸ் வச்சிருக்கிறாங்க. சொந்தமா 6 ஏக்கர் நிலம் இருக்கு. இந்த ஒரே பையன்தான். இவங்களுக்கு ஒரு நல்ல வரனா பாக்குறாங்க. துளுவ வேளாளர், அகமுடியர், சோழிய வேளாளர், பிள்ளை மேல சரின்னு வச்சிருக்காங்க. இப்போ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்கறாங்க, எப்படி அவங்க வரன்னு கேட்டாங்க. அம்மா எப்படி வரன்னு கேட்டீங்க, அங்க போய் சொல்லுங்க. நாங்க துளுவ வேளாளர் சங்கத்தை சேர்ந்தவங்க. நல்ல குடும்ப பாகமான பொண்ணு வேணும். ஒரு டிகிரி படிச்ச ஒரு நல்ல குடும்ப பொண்ணு, குடும்பத்துக்கு இப்ப நீங்க அவங்க சொல்றத கேட்டீங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப பாங்கான பொண்ணா எதிர்பார்க்கிறாங்க. அதுக்கு தகுந்தாற்போல் வரன் வைத்துள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். வசதி வாய்ப்பு அவங்க எதிர்பார்க்கல. நார்மலான வசதி இருந்தா போதும். வசதிங்க வந்து தேவையில்லை. அவங்க வசதியை பார்த்து அவங்க பொண்ணு வந்து குடும்பத்தை வந்து கையில் எடுத்துக்கணும். மாமனார் மாமியாரை பார்த்துட்டு நாத்தனார் கூட சந்தோஷமா இருக்குன்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. இதுதான், வேற ஒன்றும் பெரிய லெவல்ல சொத்தோ வேலையோ தேவையில்லை. வேலைக்கு போறதும் அவங்களுடைய விருப்பம். இதுக்கு தகுந்தால் போல வரன் வைத்துள்ளவர்கள் எங்கள் தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். இதுவரை கேட்ட அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கும் நன்றி, வணக்கம். உங்களுக்கான அடுத்த ஜாதகம் பிரமோத் ரமேஷ், ராகு கேது ஜாதகம், நாயுடு பிரிவை சேர்ந்தவர். பிஏ எம்ஏஎஸ்எஸ் படிச்சிருக்காரு. உயரம் 5.10, 1/4/1993 பிறந்திருக்கார். மாதம் வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா வருமானம் வருது. சொந்த ஊர் பெங்களூர். அப்பா பேர் சந்தர்ராஜ் லேட்டு, திருமதி ராஜேஸ்வரி பிஸ்னஸ். இவங்க நாயுடு, துளுவ வேளாளர், அகமுடியார், எதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு தகுந்தாற்போல் வரன் வைத்துள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். இதோ உங்களுக்கான அவருடைய போட்டோ ஜாதகம், பார்த்து மகிழுங்கள். இதோ உங்களுக்கான அடுத்த ஜாதகம். பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார், சோழிய வேளாளர் பிள்ளை. ராகு கேது செவ்வாய் ஜாதகம். பூச நட்சத்திரம், கடகராசி, துலாம் லக்கணம். எம்டி டாக்டர். உயரம் 5.5, 24/8/1995 பிறந்திருக்காரு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்காது. மாதம் 50,000 சம்பளம். இப்போ ஜாதகர் இருக்கிறது சென்னையில் இருக்கார். சொந்த ஊர் கரூர். அப்பா பேர் கணேசன், விவசாயம். அம்மா பேர் மலர்கொடி இல்லத்தரசி. இவங்க எதிர்பார்க்கலாம் டாக்டர் வரன் மட்டும்தான். எம்டி, எம்எஸ், எம்பிபிஎஸ். இதுக்கு தகுந்தால் போல் வரன் வைத்துள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். இதோ உங்களுக்கான அவருடைய ஜாதகம், போட்டோ, பார்த்து மகிழுங்கள். இதோ உங்களுக்கான அடுத்த ஜாதகம். பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ஸ்ரீநாத், துளுவ வேளாளர் பிரிவை சேர்ந்தவர். பூச நட்சத்திரம், கடகராசி, கன்னி லக்கணம். எம்பிபிஎஸ். உயரம் 170 சென்டிமீட்டர். 16/8/1993. டாக்டர், அரசு மருத்துவமனை. மாதம் 60,000 சம்பளம் வாங்குறார்.
சொந்த ஊர் காவேரிப்பட்டினம். அப்பா பேர் வெங்கடேசன், தலைமை ஆசிரியர் ஓய்வு. அம்மா பேர் தனம், ஆசிரியர் ஓய்வு. இவங்க எதிர்பார்க்கலாம் எம்பிபிஎஸ், எம்டி டாக்டர் தான் பார்க்குறாங்க. இவங்க சொந்த வீடு, 1 ஏக்கர் நிலம் இருக்குது. இதுக்கு தகுந்தால் போல் வரன் வைத்துள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உடன் பேசி முடிக்கலாம். இதோ உங்களுக்கான அவருடைய போட்டோ ஜாதகம், பார்த்து மகிழுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு நாங்கள் அனுப்பிய ஜாதகங்களை பார்த்தோம், நீங்களும் பார்த்தீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் வரன் தேடும் பெற்றோர்கள் அவரவர்கள் இல்லத்திலிருந்து ஜாதகம் பார்க்கறது வசதியாமல் இருக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை நம்ம வெளிக்காட்டினா தான் மனிதராக நாம் முன்னுக்கு வர முடியும். அதுதான் பிறக்கும் போதே மனிதருக்கு கடவுள் அறிவை அதிகமாக கொடுத்துள்ளார் குழந்தைகளே. எனவே அந்த அறிவை நாம் முறையாக பயன்படுத்தினால் நாம் அனைவரும் நன்றாக இருக்கும். அதற்கான ஒரு சின்ன பாடல் உங்களுக்காக, அதை நீங்கள் அனைவரும் பார்த்து மகிழுங்கள். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்லவில்லையா, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவர் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த பாடல் உங்கள் ஒவ்வொரு மனதுக்கும் இனிதாக இருந்திருக்கும். எனவே எங்கள் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலையின் இல்லந்து ஜாதகங்களை தினம் பாருங்கள். தினம் ஒரு கவிதை, ஒரு நாள் விட்டு பாடல்கள் உங்களுக்கு சிந்தனைக்காக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எனவே வரன் தேடும் பெற்றோர்கள், பதிவு செய்ய விரும்புவோர் எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்துவிட்டு எங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து திருமணம் செய்து அனைவர் குடும்பமும் நல்லா இருக்க வேண்டும் என்று எங்கள் எஸ்ஆர்ஜி கல்யாண மாலையின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.